ஹாய்ங்க, நான் உங்கள் தோழி பேசுகிறேன். எல்லோருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த வயசில் இவளுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்குற சில நாதாரிகளை, சில தப்பான புத்தி உள்ள கேடுகட்ட ஜென்மங்களை எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு, நல்லவங்க இந்த பொண்ணுக்கு கிடைக்கிற வயசில் எதுவும் கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிருக்கு, அதனால் அது லைஃப் என்ஜாய் பண்ணுது அப்படின்னு நினைக்கிற நல்ல மனசுக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட்டை போட்டுட்டு மகளிர் தினத்தை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்றுன்னா, யாரையும் நம்பாதீங்க, நம்ம உழைப்பு மட்டும் நம்புங்க. நம்ம உழைப்பு தான் என்றைக்குமே நமக்கு கடைசி வரைக்கும் கை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அவங்க நமக்கு தருவாங்க, இவங்க நமக்கு தருவாங்கன்னு நினச்சி நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே நமக்கு தர மாட்டாங்க. நம்ம உழைப்பு மட்டும்தான் என்றைக்குமே நமக்கு நிரந்தரம். அதனால் கெட்டவங்க பேசுகிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு நல்லவங்க பேசுனதை மைண்டில் எடுத்துகிட்டு ஜாலியாக